அன்புள்ள கோரக்கர் சேனல் நேயர்களே, 16/8/2020 அன்று மாலை 7 மணிக்கு செவ்வாய் பகவான் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பயிற்சியாகிறார். இவர் அடுத்த ஆண்டு 22/2/2021 அதிகாலை 4:39 வரை அங்கே பயணிப்பார். அது அவரின் சொந்த வீடு. அதுவும் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த காலம் நம் பூமிக்கு ஒரு புதிய வெளிச்சம் தரும் காலம். காரணம், பூமிகாரகன் செவ்வாய் எப்போதெல்லாம் ஆட்சி பலம் பெறுகிறாரோ அப்போதெல்லாம் நம்முடைய பூமியில் நல்ல பருவநிலை மாற்றங்கள், ஒரு அற்புதமான சூழல்களை ஏற்படுத்தும். 12 ராசி நேயர்களும் தங்களின் தற்போதைய வைரஸ் பயத்தை அறவே நீக்கும் வகையில் தடுப்பு மருந்துகளும் தடுப்பு ஊசிகளும் கெமிக்கல் மெடிக்கல் தொடர்பான ரசாயன முன்னேற்றங்களையும் செவ்வாய் பகவான் நம் பூமிக்கு தருகின்ற நேரமே இது. மேலும் காலபுருஷ தத்துவப்படி மேசம் தலையாகும். அதனால் தலைவர்களுக்கு நல்ல பெயர் ஏற்படும். எல்லோருமே நண்பன் எதிரி என்று பாரபட்சம் பார்க்காமல் ஒருமித்த கருத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய இது சரியான நேரமாகும். அது மாநிலமாகட்டும், மாவட்டமாகட்டும், நாடாகட்டும், இங்கே எல்லோரின் ஒற்றுமையும் இந்த செவ்வாய் பகவான் பயிற்சியால் அற்புதமான நிகழ்வுகள் நடக்கும். காவல், இராணுவம், மருத்துவம், அதிகாரிகள், IAS போன்றவர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு நல்ல பலன்களை இந்த காலம் பெற்றுத்தரும். நோய் தாக்கம் கொண்டவர்கள் அதிலிருந்து நிவாரணம் பெறுவார். அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று குரு பார்வையில் அமர்ந்திருக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்கள் புத்தியில், அதிர்ஷ்டத்தில், வித்தையில் உங்களை உயர்த்தும். மேலும் குழந்தைகளுக்கு நல்ல சுபவிரயங்களும் வீடு வாசல் வாங்கி நல்ல முன்னேற்றத்தை அடையும் ஒரு அற்புதமான பயிற்சியாகும். அடுத்து குடும்பம். குடும்பாதிபதி சனி பகவான் குடும்பஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்றிருப்பது நிதானமாக யோசித்து நம் குடும்பத்துக்கு என்னென்னலாம் செய்ய வேணும், எதை செய்யக்கூடாது என்று ஒவ்வொன்றாய் திட்டமிட்டு செயல்படக்கூடிய நேரம் இந்த செவ்வாய் பயிற்சி நேரமாகும். மேலும் பாகியஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பெறுவதால் இந்த ராசி நேயர்களின் தகப்பனாருக்கு குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உயரும் காலம் இது. அதே போல அரசு, அரசாங்க கான்ட்ராக்ட் செய்பவர்கள் நல்ல பாக்கியங்களை அடைவார்கள். குடும்பத்தில் குலதெய்வ வழிபாடுகள் மற்றும் நீண்டகால வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளின் படிப்பு விஷயமாக நல்ல முயற்சி செய்து முடிவெடுத்து அவர்களை வெற்றிகரமான ஒரு படிப்பில் உயர்வாக ஆக்குவீர்கள். அடுத்து தனம் என்ற பொருளாதாரம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தனம் எனும் ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெறுவது நீண்ட நாள் சேமித்த பணம், அப்போ நிலுவையில் உள்ள பணம், நிலுவையில் இருக்கும் வங்கி பணம், ஆயுள் காப்பீட்டு தொகை, இது போன்ற ஏதாவது ஒரு வகையில் உள்ள தனத்தை நீங்கள் அடைய போகிற நேரமாக இந்த செவ்வாய் பயிற்சி அமைகிறது. உங்கள் பொருளாதார முன்னேற்றம் அதிகப்படியாக உண்டாகக்கூடிய நேரமாக இருக்கிறது. அத்தோடு விவசாயம் செய்பவர்கள், அவர்களுக்கு விவசாயம் மூலம் நல்ல வருமானம் ஏற்படும். கடினமான உழைப்பில் இருப்பவர்களும் கணிசமான தனவரவை உண்டாக்குவார்கள். கல்வியில் தடையானவர்கள் இந்த காலத்தில் கல்வியை விட்டுவிட்டு வேறு தொழில் செய்யும் முயற்சியிலும் சிலர் ஈடுபடுவார்கள். மொத்தத்தில் தனஸ்தானம் என்பது கல்விஸ்தானம் ரெண்டுமே 2ஆம் இடமாக அமைகிறதுனால இந்த காலகட்டத்தில் இந்த கல்வியிலும் சரி தனத்திலும் சரி நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடுத்து கல்வியை பற்றி முக்கியமாக பார்ப்போம். இந்த தனுசு ராசி மாணவர்கள் ஆரம்ப கல்வி, அதாவது 10th +2 வரைக்கும் படிக்கிற மாணவர்கள் அனைவருமே சோம்பேறித்தனத்தோடு இருந்து கொண்டு படிப்பை கோட்டை விடக்கூடாது. ஏனென்றால் இந்த 2ஆம் இடத்தில் சனி சற்று சோம்பேறித்தனத்தை கொடுப்பார். அதனால் முடிந்தவரை கடின முயற்சி செய்தால் மட்டுமே இந்த படிப்பு படிக்கும் மாணவர்கள் பரீட்சையில் நல்ல மார்க்குகள் எடுக்க முடியும். இது ஒரு எச்சரிக்கையாகவே இந்த ஜாதக ரீதியாக சொல்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் பலம் இருந்தால் அதன்படி அவரவர் கல்வி சிறப்பாகும். அடுத்து உயர்கல்வி படிப்பவர்கள் நிறைய தலைமேல் போட்டுக்கொண்டு குழப்ப வேண்டாம். புத்திஸ்தானம் செவ்வாய் ஆட்சி, அதனால் இயல்பாக உங்கள் படிப்பை தொடரலாம். குருவும் பார்ப்பதனால் உங்களுக்கு எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் அதில் ஒரு தெளிவு பிறக்கும். நீங்கள் எதிர்பாராத அளவில் உங்களுக்கு படிப்பில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதற்கு இந்த செவ்வாய் பகவான் மிகவும் உதவி செய்வார். என்ட்ரன்ஸ் எழுதுபவர்கள் அவசர கதியில் இருந்தாலும் அசால்ட்டாக பாஸ் செய்து விடுவார்கள். அதற்கு இந்த செவ்வாய் பகவான் மிக மிக உதவி. அடுத்து ஆரோக்கியம், உடல்நலம் என்று பார்த்தால் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சுகாதிபதி குருவே ராசியிலேயே அமர்ந்து 5ஆம் இடமான செவ்வாயை பார்ப்பது தன் உடல்நிலையை பற்றி அதீத கவனம் எடுத்துக்கொண்டு அதற்கான உணவுகளை, அதற்கான மருந்துகளை கையாளக்கூடிய ஒரு நிலையை இந்த காலகட்டம் உங்களுக்கு உணர்த்தும்.
அதேபோல குரு பார்வை செவ்வாய்க்கு படுவதால் இரத்த அழுத்தம் சீராகும், மன உளைச்சல் குறையும், தன்னம்பிக்கை உடல் ரீதியாக அதிகரிக்கும். தவிர சுகஸ்தானத்தை சூரியன் ஆட்சி பெற்று சிம்மத்திலிருந்து பார்ப்பதால் தகுந்த மருந்து உதவிகள் ஆலோசனைகள் உங்களுக்கு சரியாக கிடைத்து சுகப்படுவீர்கள். அடுத்து தொழில் என்று பார்த்தால் உங்கள் 10ஆம் அதிபதி புதன் 8இல் அமர்ந்து செவ்வாய் பகவானின் 4ஆம் பார்வையால் நிற்கிறார். அதனால் உங்களுக்கு உழைப்பும் பொறுப்பும் அதிகமாகும் காலம் இது. அதனால் தலையில் அதிக பொறுப்பை போட்டுக்கொள்ள வேண்டிய வேலை பளு இருக்கவே செய்யும். இருந்தாலும் ஜென்மகுரு உங்கள் புத்திஸ்தானத்தை பார்ப்பதால் அங்கே இரத்தகாரகன் செவ்வாய் ஆட்சி பெற்று நிற்பதால் எவ்வளவு கடினமான வேலைகள் என்றாலும் அதை சுலபமாக செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உருவாகும். முடிந்தவரை குலதெய்வ பிரார்த்தனை செய்தால் உங்களுக்கு தொழிலில் சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி.